ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுசுகி அக்சஸ் 125ல் நம்ம ரூட்ஸ் விப்ரோமினி ஆரன் செட் பண்ணியிருக்கோம். 7-in-1 ஆரன் உள்ளே வச்சுருக்கு. அது உள்ளே இன்டீரியரில் இருக்கனால கொஞ்சம் கிளியராக தெரியல. அந்த ஆரனோட சவுண்ட் எஃபெக்ட் இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதான் சுசுகி அக்சஸ் 125cc எல்டி. இந்த ஆரனுக்கு ஸ்விட்ச் சேஞ்சஸ் இங்கே கொடுத்துருக்கு. நம்ம இங்கே ஒரு ஹோல் கொடுத்து நம்ம இதில் போட்டிருக்கோம். கீ ஆன் பண்ணியாச்சு. இப்போ சுவிட்சு இது நார்மல் ஆரன், வண்டி ஆரன். இது பைக் ஆரன், இந்த ஸ்கூட்டரோட ஆரன் தான். இது நடுவில் வச்சோம்னா ஆரன் ஒர்க் ஆகாது, ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் சௌரியமாக இருக்கும் இதில். இப்போ அடுத்தது ஆரன் படித்து பார்க்க போகிறோம். இப்போ ஒரு ஆரன் அடிச்சிருக்கோம். இதோட கட் அவுட் அப்படிங்கிறது 7-in-1 மெலடி மேக்கர் எங்கே வச்சுருக்கோம் அப்படின்னா அடியில் வச்சுருக்கோம். இந்த மெலடி மேக்கர் நம்ம அடியில் வச்சுருக்கோம் இந்த வண்டியில், ஸ்கூட்டரில். இதோட இப்போ சவுண்ட் எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இப்போ ஃபாஸ்ட்டில் இருக்குது, 1ல் போட்டிருக்கோம். ஃபாஸ்ட்டில் 1. அதோட சவுண்ட் எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபாஸ்ட்டில் 1 இப்படி இருக்கு. அடுத்தது 2 செகண்ட் இது பார்க்கலாம். 2ஓட சவுண்டு எப்படி இருக்கு. 3ஓட இப்போ மேக்கர் ஃபாஸ்ட்டில் 3 எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சவுண்ட் இப்படி இருக்கு 3ல். இப்போ அடுத்தது மீடியமில் ஃபஸ்ட்டு இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். மீடியமில் ஃபஸ்ட்டு பாருங்க, சவுண்ட் எப்படி இருக்கு. அடுத்தது மீடியமில் செகண்டு, சவுண்ட் எப்படி இருக்கு. 3. இப்போ முதல்ல 6 ஆரன் பார்த்தாச்சு. ஃபாஸ்ட்டில் மீடியம் நம்பர் தான். ஆனால் ஸ்லோவில் 1, 2, 3 எதில் வச்சாலுமே நார்மல். ரூட்ஸோட ஆரன் இவ்வளோ தான், எதில் வச்சாலும் அப்படி தான் வரும். இது சௌகரியமாக தான் இருக்கும். இதில் இப்போ 3ல் வைக்கலாம், இல்லை 3rd எதில் வச்சாலும் இதோட ஆரன் எஃபெக்டாக தான் கார் ஆரன் மாதிரி இருக்கும். இதோட ஆரன் பாருங்க, இது சவுண்ட் ஆரனே இப்படி தான் இருக்கும். ஓவராலாக இப்போ வெளியிலேருந்து பார்க்கும்போது சவுண்ட் ஆரன் இப்போ இங்கே நல்லா கிளியராக கேட்கணும் அப்படின்னா சவுண்ட் ஆரன் நல்லா இருக்கும். அது மற்றபடி இந்த வண்டியில் வேறு எதுவும் அக்சசரிஸ் இல்லை. இன்ஜின் சவுண்டோட ஆரன் அடித்தா கூட நல்லா தான் கேட்கும். இதில் இன்ஜின் சவுண்டோட ஆரன் அடித்தா கூட சூப்பராக தான் இருக்கும் இதில். ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியோட ரிவ்யூ வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஓனர்ஷிப் ரிவ்யூ எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இந்த ஆரனோட ப்ரைஸ் 750 கிட்டக்க வந்தது. அது தவிர கட் அவுட் நம்ம வச்சுருக்கணும். அது ஒரு 253 400 கிட்டக்க வந்துருக்கு. ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.